ஏன் ப்ரோ வீடியோ எடுக்கிறியா? நம்மள கைஸ், இது பார்த்தீங்கன்னா R1 சூப்பர் பைக்குங்க. ரொம்ப நாள் ஒரு ஆசை இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்போர்ட் ஒன்று ஓட்டணுன்றது. ஓகே, இவர் தான் வந்து ஓனரு. அப்படியே ஸ்லோவாக போயிட்டு வருவோம். ஆஃப் ஹார்ஸ்னால் அசிங்கமாக போயிடும். ஃபேன் செம்மையாக அடிக்குது. நல்லா இருக்கு ப்ரோ, சவுண்டே பக்காவாக இருக்குங்க, பயங்கரமாக இருக்கு. அப்பா பொசிஷனே ரொம்ப அப்படியே கீழே புடிஞ்சு போகிற மாதிரி இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது வண்டி. இந்த மாதிரி வண்டிலாம் எடுத்தாலே அழுத்தணும்னு தான் தோணும். அப்படி சரி நம்ம ஒரு பரபரப்புமா சூப்பர் பைக் தான் அந்த மாதிரி இருக்குது சவுண்டு. எவ்வளோ ஸ்பீடு? செமையாக இருக்குங்க. ஒரு சூப்பர் பைக்னாலே ஆஹா பக்காவாக இருந்துச்சு வாய்ஸ் சவுண்டு. வேற லெவலு. ஆக்சுவலாக வண்டி வந்து ஆஃப் பண்ணக்கூடாது. பக்காவாக இருக்கு கைஸ்.